நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காயை இந்த மாதிரி கட்டியாக பால் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணியை காய வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அரிசி மாவை அதில் ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சம் மாவை கரைச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் கட்டியாயிடும். அரிசி மாவு இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். தட்டி வச்ச 2 ஏலக்காய் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் இந்த அளவு முறை கூடி வந்த உடனே நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரையை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். பால் ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, தெரிஞ்சிடும். இதை 1 or 2 டைம்ஸ் குடித்தா இருமல், தொண்டை வலி எல்லாம் நல்லா கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.